வெல்கம் டு அனுசியோமி கிச்சன். இன்றைக்கு நாங்கள் சாம்பார் பொடி எப்படி செய்யறேன்னு பார்க்க போகிறோம். என்னையுமே எல்லாரும் கடையில் தான் வாங்குறவே. நாங்கள் அதை வீட்டில் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். வாங்குவோம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சாம்பார் பொடி எப்படி செய்யறேன்னு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நாங்கள் செத்தலை வறுத்து கொள்ளுவோம். அப்படி போட்டுட்டு இதுண்ட மனம் வராமல் ஒரு நொடி ஒன்று வரும். அந்த நொடி வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு கொஞ்சம் நெய் போடுறோம். நெய் பிடிக்காதாக்க கொஞ்சம் எண்ணெய் போடுவோம். அப்போ அந்த மனம் வராது. நடி துண்ணி இருமை பார்க்கும் அந்த மனம் வந்ததுன்னு சொன்னால். எல்லாம் மீடியம் ஃப்ளேம்லேயே நாங்கள் வறுப்போம். நெய் போட்டிங்கன்னா அந்த பவுடரும் ஒரு வாசமும் வரும். இப்போ பாருங்க, இந்த மிளகாய் வறுபட்டுட்டது. நீங்கள் ஒரு மிளகாய் எடுத்து இப்படி முறிச்சிங்கன்னா டக்குன்னு முறிப்படும். அதுதான் பதம். ஆகையும் கறிக்கி விட்டு வறுத்துடாதீங்கோ. பிறகு பவுடர் மணக்க தொடங்கும். நாங்கள் இனி இதை ஒரு சட்டியில் எடுத்து வைப்போம். அடுத்தது மெல்லியை போட்டு வறுக்கிறோம். சிலாக்கள் இந்த மிளகாயின் அளவுக்கே மெல்லியும் போடுவினோம். ஆனால் எனக்கு கொஞ்சம் உரைப்பா வேணும். அதோடபடியே நான் கொஞ்சம் மெல்லியை குறைச்சி போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுக்கணும். பாருங்க, மெல்லியும் வறுபட்டுட்டது. இதில் ஒரு மெல்லியை எடுத்து நீங்கள் இப்படி அமர்த்தி பார்த்தீங்கன்னா அது நொறுண்டு முறைப்பாடும். அது வறுபட்டுட்டதுன்னு அர்த்தம். அதையும் எடுத்து நாங்கள் வேறு சட்டிக்குள்ளே போட்டு வைப்போம். நான் இப்போ இதில் துவரம் பருப்பு எடுத்து போடுறேன். அதையும் நாங்கள் வறுத்தெடுப்போம். இப்போ இந்த துவரம் பருப்பும் பருப்பட்டுட்டுது. நீங்கள் இதை எடுத்து கடித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல முறைன்னு கடிப்படும். அதுதான் பதம். இதையும் எடுத்து நாங்கள் வேறையாக வைப்போம். இப்போ நாங்கள் கடலை பருப்பு கொஞ்சம் எடுத்து அதையும் அப்படி வறுக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம் ஏன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்க இல்லையண்டு. ஏனெண்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு. அப்போ அது தனித்தனியாக எடுத்து வறுத்து போட்டால் தான் அதெல்லாம் சரியாக ஈவனாக வறுபடும். அதுக்கு தான் நான் தனித்தனியாக வறுக்கிறேன். கடலை பருப்பும் வறுபட்டுது. இதுவும் அதே மாதிரி தான். கடிச்சு பார்த்தா முறைன்னு கடிப்பட்டால் அதில் பதம் சரி. நாங்கள் இதையும் இனி எடுத்து வேறையாக வைப்போம். நாங்கள் இனி உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வறுக்கிறோம். இப்போ இந்த உளுத்தம் பருப்பும் நல்ல ப்ரௌனாக வறுபட்டுது. வாங்க நாங்கள் இதையும் இனி எடுத்து வைப்போம். நாங்கள் இனி இப்போ இந்த சீரகத்தையும் இதோட வறுப்போம். இந்த சீரகமும் இப்போ வறுபட்டுட்டது. பாருங்க, கொஞ்சம் ஒரு ப்ரௌனாக வந்துட்டது. நாங்கள் இனி இதையும் எடுப்போம். நாங்கள் அடுத்தது வெந்தயத்தை போட்டு வறுக்கிறோம். வெந்தயம் கணக்க போடாமல் இப்போ அந்த பவுடர் ஃபயரை பார்க்கும். பாருங்க, வெந்தயமும் ஒரு ப்ரௌன் கலராக வந்துட்டுது. இனி அதையும் எடுக்கிறேன். அடுத்தது மிளகு போட்டு வறுக்கிறேன். இந்த மிளகுக்கும் கொஞ்சம் நெய் போட்டு வறுத்தா கொஞ்சம் டேஸ்டாக வரும். கொஞ்சம் கணக்க வேண்டாம். மிளகையும் கொஞ்சம் நெய் போட்டு வறுப்போம். இப்போ இந்த மிளகும் வறுபட்டுட்டது. நாங்கள் இதையும் மினி தனியாக எடுத்து வைப்போம். நாங்கள் இப்போ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பம்பிலையையும் கொஞ்சம் சின்ன பல்லா உள்ளி 4-5 பல்லும் எடுத்து நான் இதோட வறுக்க போகிறேன். அந்த முதல் இருந்த நெய் வாசத்தோடையே கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா அதோட சேர்ந்து அதுவும் நல்ல வாசமாக வரும். பாருங்க, அந்த கருவேப்பமிலையும் வறுபட்டுட்டுது. இங்கே இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அது உடையும். அப்படி என்ன பதம் சரி. நாங்கள் இனி இதையும் எடுத்து வேறையா வெளியில் வைப்போம். பாருங்க, நான் கொஞ்சம் அரிசி தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சிருக்கிறேன். அதை எடுத்து நாங்கள் இதுக்குள்ளே போட்டு ஒரு பொரி மாதிரி வறுத்தெடுப்போம். பாருங்க, இந்த அரிசி வெடிக்குது. கொஞ்சம் இப்படி வெடித்து பொரி மாதிரி வரும். அது மட்டும் கொஞ்சம் வறுப்போம். இதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌன் அரிசி தான் எடுங்க. வெள்ளை அரிசி எடுக்காதீங்க. ஏதாவது ஒரு ப்ரௌன் அரிசி எடுத்தீங்கன்னா சரி. இப்படி பொரிஞ்சு கொண்டு வரும். பாருங்க, வெடிச்சு இப்போ அரிசியும் பொரிஞ்சிட்டது. நாங்கள் இதையும் இனி எடுத்து வேறையாக வைப்போம். நாங்கள் இப்போ வறுத்த எல்லா சாமானையும் இந்த பேனுக்குள்ளே ஒன்றா போட்டுட்டு ஒரு கொஞ்சம் சூட்டில் நான் கொஞ்சம் இதை வறுக்கிறேன். கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் ஆறிட்டுது.
கொஞ்சம் ஒரு சூடு வாரத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து கூட ஹீட்டில் விட்டுறாது. இப்போ இந்த கறிகீரம் ஒரு கொஞ்சமாக ஹீட்டை வச்சு எல்லாத்தையும் இதை நான் வறுக்கிறேன், கொஞ்சம் சூடு வாரத்துக்காக வேண்டி. இப்போ இது நல்லா சுட்டுட்டுது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோடு நாங்கள் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து விடுறோம். சேர்த்துட்டு இதோட அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே நிப்பாட்டி விடுவோம். இதை இனி ஆறின உடனே நாங்கள் அடிச்செடுத்தோம்னா எங்களோட சாம்பார் பொடி ரெடி ஆகிடும். நான் வறுத்த எல்லா சாமான்களையும் போட்டு கிரைண்டரில் நல்ல ஃபைன் பவுடராக அடிச்செடுத்துட்டேன். இப்போ எங்களோட நல்ல வாசமான சுவையான சாம்பார் பொடி ரெடி. வாங்க சமைப்போம்.